गुड इवनिंग टू एवरीबडी। टुडे आई एम गोइंग टू डिस्कस अबाउट सम रिलीफ फॉर दिस डिफिकल्टीज ऑफ वायरस अटैक एंड बायो वॉर। इट इज सेइंग दैट आर बायो वॉर। We have a lot of medical system. Somewhat the medical system was got approved and it is in operation. And few are not in operation, but it is also very effective. As a practitioner, as a researcher, we have a wonderful experience on that systems. Mostly, actually, I have a experience from my college days in a alternative medical system, namely herbals, natural herbals, natural dieting system. I had a quite good experience on that also, practically. After to that, I had my pranic healings, advanced course up to Haratika. It's a wonderful course, really enjoyable curing course. I have done a lot of homework on it and I have practiced and cured a lot of people from their stress. Acupuncture and acupressure is another area where we can handle the pain management. It's a wonderful system for pain management. Another subject is electrohomeopathy. What I am saying, all these systems are not at all approved by Government of India. Because there is some parameters are required to give the recognition. All these systems are from abroad except acupuncture and acupressure. Originally acupuncture and acupressure is from India only. But it is an Indian baby developed by Chinese people. But this electrohomeopathy is an Italian foundation. The homeopathy physician, Dr. Matthias, innovated this. Wonderfully he has innovated. He is a senior most practitioner of homeopathy. He found some difficulties in homeopathy and he has formed this system. This electrohomeopathy, as per my experience is concerned, working well. Preparation of medicine also very good, possible to prepare. Limited medicines. We cannot saying this is a medicine, it's a remedy. Master itself, Dr. Maiti itself named it as a remedy. Remedy for the disease. Actually, this electrohomeopathy, I am started doing my testing and research on these kind of viruses, what this virus is, how the viruses are affecting the body, and as per the Maiti's policy, as per the Maiti's guidance, as per the books written by our Indian authors also, we have I am planning myself with the protocols. It is working well. See, basically this concept is limbotic purifier, cleanser. Limbo nodes is the very sensitive part of our body. Nanamilla churapigal in solluvanga. The nanamilla churapigal udambule immune system thatha maintain pannudhu. Nanamilla churapigal affect aachina immune system irukkadhu.
ஆன்டிபாடிஸ் குறைஞ்சிரும். இந்த நாளமில்லா சுரப்பிகள் லிம்பாட் நோட்ஸ் லிம்பாட்டிக் சிஸ்டம் ரொம்ப அற்புதமான ஒரு தியரி. அந்த தியரியை வச்சு தான் டாக்டர் மெய்தி எலக்ட்ரோஹோமியோபதியை ஃபார்முலா பண்ணியிருக்கார். இது ஆக்சுவலாக ஹெர்பல் நான் பாய்சீனியஸ் ஹெர்பல்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஜீன்ஸை தான் வச்சு ட்ரீட் பண்ணுறோம். அந்த ஜீன்ஸ் எடுத்து ஸ்பேஜரிக்காக ரெடி பண்ணி இந்த ஜீன் இந்த வியாதிக்கு ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சு தான் அவங்க மேனேஜே பண்ணுறாங்க. அந்த டிசீஸ்க்கு இந்த டிசீஸ்க்கு சப்போஸ் நீங்கள் தூதுவாலையை எடுத்தால் சளி போகும், லங்ஸ் ஃப்ரீயாகும். வசம்பு எடுத்தால் அதிமதுரம் எடுத்தால் தொண்டையில் இருக்கிற கரகரப்பு போகும். சுக்கு எடுத்தால் சளி போகும். துளசி எடுத்தால் சளி போகும். மிளகு எடுத்தால் விஷம் முறியும். எல்லாம் உணவு முறைகள் தான். ஹெர்பல்ஸ் பிளான்ட்டும் அதே உணவு முறைகள் தான். பூக்கள் பூ பிளான்ஸ் நான் பாய்சனியஸ் பிளான்ட்ஸ்லேருந்து தான் இவர் எடுத்து பண்ணியிருக்கார். இந்த எசன்ஸை ஸ்பேஜரிக் நல்லா ஒர்க் பண்ணுது. ரொம்ப திருப்தியாக வி கேன் அஷூர். பட் கொரோனா இது வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணது இல்லை. ஸோ ஃபார் ஐ ஹவ் நாட் டெஸ்டட் அந்த கொரோனா பேஷண்ட். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இல்லை. ஐ டோன்ட் வாண்ட் டு பைபாஸ் த கவர்மெண்ட் பாலிசி. ஸோ கொரோனா ரிலேட்டட் டிசீஸ் எல்லாமே இது கவர் பண்ணி க்யூர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஐ ஹவ் ட்ரீட்டட் ஏ டாக்ஸ், ஸோ மெனி டாக்ஸ். ஸ்கின்னு போயிட்டு, லிவர் போயிட்டு, ஸ்கின்னு ஃபுல்லாக ஃபெயில் ஆகிட்டு, ஏர் ஃபுல்லாக கொட்டி போயிட்டு, சுதுக்கமாக ஸ்கின்னு ஃபுல்லாக அறுவதை கழவு மாதிரி சுதுக்கமாகிட்டு, அது மாதிரி டாக்ஸ்லாம் வந்து இந்த மெடிசனை கொடுத்து இம்மிடியேட்டாக 4 டேஸ் 5 டேஸ்லாம் ரிசல்ட் நல்லா வந்து இன்றைக்கி அந்த நாய்ங்க எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டுட்டுருக்கோம். இன்றைக்கும் அதை பசி குறையும் போது அதுக்கு லிவர் ப்ராப்ளம், சின்ன குழந்தையாக இருக்கும்போது லிவர் ப்ராப்ளம். இந்த மெடிசன் தான் கொடுத்தேன். ரொம்ப சிம்பிள் மெடிசன்ஸ், பெரிய ஸ்டெயினெல்லாம் எடுக்கிறது, நல்லாவே வேலை செய்யுது. அதே மாதிரி கார்டியோ பொறுத்த வரைக்கும் அருமையாக வேலை செய்யுது. பிளட் சர்க்குலேஷன், பிளட்டில் ஆக்சிஜனை மெயின்டைன் பண்ணுற ஒரு ஸ்டேட்டஸ்கோப். ஏன்னா அதில் 3 மெடிசன் இருக்குது, வெரி ஸ்பெஷலி ஃபார் சர்க்குலேஷன் பார்ட். வெர்மிக் அப்படின்னு ஒரு இருக்குது, அது வந்து வைரஸை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஃபீவர் ஆன்டிபாடிஸை உருவாக்குறதுக்கு. லிம்போ நோட்ஸையும் லிம்பாட்டிக் சிஸ்டத்தையும் மெயின்டைன் பண்ணவே மெடிசன் இருக்கு. அதை காலையில் குடித்தோம்னா அது இம்யூனிட்டியை மெயின்டைன் பண்ணுது. வி ஆர் யூஸிங் இட். கொரோனாவில் எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். என் சன்னு வெளிநாட்டில் இருக்கோம், அவங்களுக்கும் சொல்லி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. தே ஆர் ஆல்சோ என்ஜாய்டு. ஏன்னா என் பையனுக்கு ஒரு கட்டி இருந்தது, ரொம்ப கொழுப்பு கட்டி, அது கரையாமையே இருந்தது. அது எல்லாம் ஹோமியோபதி மெடிசன் கொடுத்து தான், எலக்ட்ரோஹோமியோபதி மெடிசன் கொடுத்து தான் குறைச்சோம். குறைஞ்சிருச்சு, சுத்தமாக போயிடுச்சு. அதே போல் டயபெட்டிக்கு அருமையான சிஸ்டம் இருக்குது. இது ஜீனில் ஒர்க் பண்ணுறதுனால அருமையாக ஒர்க் பண்ணுது, நல்ல ரிசல்ட் கொடுக்குது, அருமையான ரிசல்ட், கான்க்ரீட் ரிசல்ட். அதுதான் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம், தைரியமான விஷயம் கூட. ப்ராக்டிஷ்னர்ஸ் நிறைய இருக்காங்க, மெடிசன்ஸ் அவைலபிள் நிறைய இருக்கு. ஆல் ஆர் மேனுஃபேக்சர்ஸ் ஆர் ஃப்ரம் நார்த் இந்தியா ஒன்லி. பஞ்சாபில் நிறைய இருக்காங்க, சண்டிகரில் நிறைய இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 லேக்ஸ் ப்ராக்டிஷ்னர் ஆல் ஓவர் இந்தியா இருப்பாங்க. But the government of India is not banned this system. It is allowed to practice for research purpose. ரிசர்ச்க்காக இதை அலோவ் பண்ணியிருக்காங்க. வி ஆர் டூயிங் மை அவர் ரிசர்ச்சஸ் ரெடியாக இருக்கும். எப்போ கவர்மெண்ட் கூப்பிட்டு கேட்டாலும் வி வில் எக்ஸ்பிளைன் இட் நைஸ்லி. இதுக்கு வேண்டிய புக்ஸு ரெஃபரன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ரிசர்ச் பேப்பர்ஸ் வெரி லிமிட்டட் ரிசர்ச், அத்தன்டிகேட்டட் ரிசர்ச் பேப்பர்ஸ். But a few members of India is also having the research papers.
இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவாகட்டும் இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும் இதை ஒரு இயர் எடுத்து பார்த்து இந்த கிரிட்டிக்கலான சமயத்தில் இதை யூஸ் பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன். வெறும் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது, இல்லை பெரிய சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது. எங் என்னை பொறுத்த வரைக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் இது வரைக்கும் நான் பார்க்கல, நல்லாவே இருக்கு. ரெண்டாவது பட்சத்தில் இது என்னன்னாக்கா,